ஹலோ குட்டீஸ், வெல்கம் பேக் பேபி ஸ்கூல். இன்னைக்கு நம்ம பறவைகள் பேர் என்னென்னு பார்க்கலாமா? பறவைகள்: மயில், மயில். புறா, புறா. கிளி, கிளி. பஞ்சவர்ண கிளி, பஞ்சவர்ண கிளி. அன்னம், அன்னம். காகம், காகம். சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி. தேன்சிட்டு, தேன்சிட்டு. காடை, காடை. குயில், குயில். செண்பகம், செண்பகம். கழுகு, கழுகு. மரங்கொத்தி, மரங்கொத்தி. மீன் கொத்தி, மீன் கொத்தி. இருவாச்சி, இருவாச்சி. கொக்கு, கொக்கு. அன்னக்கிளி, அன்னக்கிளி. மைனா, மைனா. கோழி, கோழி. சேவல், சேவல். வாத்து, வாத்து. வான்கோழி, வான்கோழி. ஆந்தை, ஆந்தை. தூக்கான், தூக்கான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பேபி ஸ்கூலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.